ஹலோ ஆல். இன்றைக்கி இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ சக்கரவள்ளி கிழங்கு எப்படி வந்து ஈஸியாக நம்ம வீட்லேயே க்ரோ பண்ணலாம் பாட்டில் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு ஒன்று நல்ல க்ரோனாக இருக்கிற சக்கரவள்ளி கிழங்கை தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு 2 or 3 days மேக்ஸிமம் 5 daysக்குள்ளே இப்படி வந்து ரூட் வர ஆரம்பிச்சிடும். பட் இது வந்து நம்ம நடக்கூடாது. இதுக்கு மேலே லீவ்ஸ் இப்படி நல்லா க்ரோ ஆகிடும். அப்புறம் இந்த ஒவ்வொரு லீவ்ஸையும் எடுத்து இப்போ நான் நடப்போகிறேன். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதெல்லாம் என்னெல்லாம் சொல்கிறேன். இந்த சக்கரவள்ளி கிழங்கு லீவ்ஸை நீங்கள் கன்சியூம் பண்ணலாம், ரொம்ப நல்லது அது. இதில் நிறையா ஃபைபர் இருக்குது, லோவர் கொலஸ்ட்ரால் லெவல் இந்த லீவ்ஸை கன்சியூம் பண்ணும்போது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. விட்டமின் ஏ, சி, கே, விட்டமின் பி நிறையா இருக்குது. அதுதான் நம்ம பிரெயின் ஃபங்க்ஷனை நல்லா ரெகுலேட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அதனால் உங்களோட பிளட் ப்ரெஷர் அண்ட் பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். ஹார்ட்டை இம்ப்ரூவ் பண்ணி நல்லா ஃபங்க்ஷன் பண்ண வைக்கணும். பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் அப்படியே யூ கேன் harvest the leaves and consume it 2 or 3 times. It's a best greens to consume during summer. அதுக்கப்புறம் நிறையா ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் யூ கேன் என்ஜாய் த ஸ்வீட் பொட்டேட்டோ அட் த பாட்டம். திரும்பி நீங்கள் நட்டு வச்சிங்க அந்த மாதிரி ரூட்ஸ் வர வச்சுட்டு லீவ்ஸ் வர வச்சுட்டு திரும்பி நீங்கள் நட்டு வைக்கலாம். ஸோ ஹாப்பி நேச்சர், என்ஜாய் கார்டனிங். ஸோ இந்த லீவ்ஸ்லாம் தான் இப்போ நான் நட போகிறேன். தேங்க்யூ. இதுலேருந்து தான் ஒரு ஸ்டெம் எடுத்து இப்படி இப்போ நான் அதில் நட்டு வைக்க போகிறேன். இதுலேருந்து உங்களுக்கு அப்படியே வளர ஆரம்பிச்சிடும். ஹாப்பி கார்டனிங் அண்ட் என்ஜாய் நேச்சர். தேங்க்யூ.